So, hi hello மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்குது நம்ம AT சேனல். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா TVSல இருக்க ஒரு பெஸ்ட்டான நேக்டு ஸ்ட்ரீட் ஃபைட்டரை தான் பார்க்க போகிறோம். ஸோ 200cc இருக்கிற ஒரு பெஸ்ட் பைக் தான் அது. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா TVS Apache RTRோட 200 4V அப்படிங்கிற மாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். TVSோட Apache RTR 200 இந்த வண்டியோட லுக் வைஸ்ல பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். அண்ட் எப்பயும் போல RTRல கொடுப்பாங்களே, ஸோ அதே டிசைன் மாடல் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல டூம் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஸோ 200cc நல்ல மைலேஜும் கொடுக்கக்கூடிய நல்ல அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பைக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா TVS Apacheல இருக்க RTR 200 இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எப்பயும் போல நம்ம இந்த வண்டியோட டைமென்ஷன்ஸ்ல இருந்து பார்க்கலாம். இந்த வண்டியோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா 152 kg கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட ஓவரால் லென்த் பார்த்தீங்கன்னா 2050 mm கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட ஓவரால் வித்துன்னு பார்த்தீங்கன்னா 790 mm கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட ஓவரால் ஹைட்னு பார்த்தீங்கன்னா 1050 mm கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பைக்கோட வீல் பேஸ்னு பார்த்தீங்கன்னா 1353 mm கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 180 mm கொடுத்துருக்காங்க. சீட்டோட ஹைட்னு பார்த்தீங்கன்னா 800 mm கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியில யூஸ் பண்ணிக்க சேசிஸ் டைப் பார்த்தீங்கன்னா டபுள் கிரேடல் ஸ்பிளிட் சின்க்ரோ ஸ்டிப் ஃப்ரேம்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் டைமென்ஷன்ஸ் வைஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான வெயிட்டோட நல்ல லென்த்தியான பைக்கா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த பைக்கோட பவர் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வைஸ்ல பார்த்தீங்கன்னா இன்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் 197cc சிங்கிள் சிலிண்டர் 4 ஸ்ட்ரோக் 4 வால்வ் கொடுத்துருக்காங்க. அந்த வண்டியில இருக்க ஸ்ட்ரோக்கோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா 57.8 mm கொடுத்துருக்காங்க. போரோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா 66 mm கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 20.54 bhp at 9000 rpm ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் மேக்ஸிமம் டார்க்னு பார்த்தீங்கன்னா 17.25 நியூட்டன் மீட்டர் at 7250 rpm ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுபோக இந்த வண்டியில கூலிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஆயில் கூல்ல கொடுத்துருக்காங்க. நார்மலா எப்பயும் போல 5 ஸ்பீட் கியர் பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில யூஸ் பண்ணிக்க கிளட்ச்னு பார்த்தீங்கன்னா வெட் மல்டிப்ளேட் வித் அசிஸ்டன்ட் ஸ்லிப்பர் கிளட்ச் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூல் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது போக ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 12 liters கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் டைம் ஃபுல் டேங்க் பண்ணீங்கன்னா 468 km வரைக்கும் போகலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் 40 km per லிட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வண்டி போகக்கூடிய டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 127 km per hour கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே கீழே அந்த வண்டியோட பிரேக்கிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனல் ஏபிசிலாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல டிஸ்கோ சைஸ் பார்த்தீங்கன்னா 270 mm கொடுத்துருக்காங்க. ரியர்ல டிஸ்கோ சைஸ் பார்த்தீங்கன்னா 240 mm கொடுத்துருக்காங்க. ஸோ கேலிபர் டைப்ல டியூவல் பிஸ்டன்லாம் தான் கொடுத்துருக்காங்க. வீல்ஸ் ரெண்டுமே அலாய்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட ஃப்ரண்ட் டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 90/90 or 17 inch டயர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர்ல பார்த்தீங்கன்னா 130/70 or 17 inch டயர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே டியூப்லெஸ் ரேடியல் டயர் தான். இந்த வண்டியில யூஸ் பண்ணிருக்க ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா டெலஸ்கோபிக் ஃபோர்ஸ் வித் ப்ரீலோட் அட்ஜஸ்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர்ல சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா மோனோடியூப் மோனோஷாக்ல கொடுத்துருக்காங்க. இன்ஜின் வைஸ்ல 200cc பெஸ்ட்டான இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த வண்டியில ஒரு மைனஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனல் ஏபிசி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 200cc கண்டிப்பா ஒரு டுவல் சேனல் ஏபிஸா கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த வண்டியில 3 கலர் வேரியன்ட் கொடுத்துருக்காங்க. கிளாஸ் பிளாக், பெர்ல் ஒயிட், மேட் ப்ளூ அப்படின்னு 3 கலர் வேரியன்ட் கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில. ஸோ ஃபைனல் அந்த வண்டியோட ஆன்-ரோட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,64,000 சம்திங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ 1,60,000 ஒரு நல்ல பெஸ்ட்டான மைலேஜ் கொடுக்குற பைக்குன்னா 200cc இந்த வண்டி தான் சஜஸ்ட் பண்ணுவேன் கண்டிப்பா. ஸோ உங்களுக்கு இந்த வண்டி பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ until then see you, bye.